சித்தமிழ் தொலைக்காட்சியின் பாட்டு மன்றத்தில் பாடி வரும் எங்கள் கில்பிசாய் அவர்கள் இம்முறையும் சிறந்த முறையில் பாடலை பாடி கோல்டன் விருதை பெற்று அசத்தியுள்ளார். நடுவர்கள் அரங்கமே எழுந்து நின்று அவரை கைதட்டி வரவேற்று பாடி புகழ்ந்துள்ளது. இவரது இந்த வெற்றிகரமான பாய்ச்சல் நடவடிக்கை உலகத் தமிழர்கள் மத்தியில் மகிழ்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உலகத் தமிழர்கள் மத்தியில் சரிகமபா நிகழ்வு தற்பொழுது மிக பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் இரண்டு நபர்கள். அவர்கள் வேறு யாருமல்ல, நம் அசானி மற்றும் கில்மிஷா ஆவார். கில்மிஷாய் அவர்கள் சிறந்த முறையில் பாடல் தேர்ச்சியில் தெரிவாகி வாரந்தோறும் கோல்டன் விருதுகளை அள்ளிச் செல்வதுடன் அவரது வசீகர குரலினால் அவருக்கு திரைப்படத்தில் பாடுவதற்கான வாய்ப்பு உள்ளதற்கான அங்கீகாரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. நடுவராக வீட்டிருக்கும் சீனி சார் அவர்களுடைய பாடுவதற்கான வாய்ப்பினை தான் வழங்குவதாகவும் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். அதனையடுத்து தற்பொழுது அனிருத் மற்றும் ஈமான் போன்றவர்களுடைய இசையமைப்பிலும் பாடுவதற்கும் கில்மிஷா தயாராகி வருவதாக புதிய தகவல் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் தற்பொழுது கில்மிஷா கோல்டன் விருதை பெற்று அசத்தியுள்ளார். கில்மிஷா வெற்றிகரமாக பயணிப்பாராக இருந்தால் அவர் டைட்டிலை வென்று அவரே சூப்பர் சிங்கரின் அதிபதியாக திகழக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக அந்த அரங்கம் கைதட்டி வெளிப்படையாகவே பாராட்டி இருக்கிறது. இந்த பாராட்டு முறையில் கில்மிஷாய் அவர்கள் இப்பொழுது நனைந்துள்ளார். எடுத்துக்கொண்ட விடயத்தினை தடுமாற்றம் ஏதுமின்றி அச்சம் ஏதுமின்றி சிறந்த முறையிலான முகபாவனையுடன் அவர் அந்த பாடலை பாடி வெளிப்படுத்தும் விதம் உலகத் தமிழர்கள் நெஞ்சத்தில் அவர் இடம் பிடிக்க முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக சர்வதேச தமிழர்கள் தமது கருத்துக்களையும் பகிர்ந்த வண்ணம் உள்ளனர். அந்த பாடல் இன்னும் சில தினங்களில் உங்கள் முன்னால் வருகிறது. வெல்லட்டும் தமிழ், மகிழட்டும் தமிழ்.